வெஜ்ஜி பிரேக்ஃபாஸ்ட், என்னோட இணைய பிரேக்ஃபாஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன். இதுதான் இன்னைக்கு என்னுடைய காலை உணவுங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நான் அன்னைக்கு போட்டதெல்லாம் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் போட்டிருப்பேன், ஃப்ரெஷ் வெஜிடபிள்ஸ் போட்டிருப்பேன். இன்னைக்கு எனக்கு நல்ல த்ரோட் இன்ஃபெக்ஷன், அதனால நான் எல்லாமே பெப்பர் பேஸ்டாக பண்ணிட்டேன், குக் பண்ணிட்டேன் இன்னைக்கு எல்லாமே. இது ஒன்று மட்டும்தான் நான் பச்சையாக சாப்பிட போகிறேன். இது என்னன்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், கண்டுபிடிங்க. இது கத்திரிக்காய் பெப்பர், அது ரெண்டு மட்டும்தான். அது போட்டு ஃப்ரை பண்ணிட்டேன், ஏன்னா காஃபை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்க அப்படின்னா, இதில் உருளைக்கிழங்கு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த பச்சை கலரில் தெரியுது பார்த்தீங்களா, இது பரங்கிக்காய் செடியினுடைய இளம் தண்டுகள். இளம் தண்டும் சின்ன சின்ன கொழுந்தையும் அதில் போட்டு செய்திருக்கேன். இதுலேயுமே பெப்பர் அண்ட் சால்ட்டு, குருமிளகு மட்டும்தான் போட்டிருக்கேன் காரத்துக்கு. குக் பண்ணிட்டேன், இந்த தொண்டை சீக்கிரமாக சரியாகணும் அப்படிங்கிறனால. அதுக்கப்புறம் இன்றைக்கி குடிக்கிறதுக்கு சுக்கு காப்பி தான் பண்ணிட்டேங்க. ஏன்னா தொண்டை கமரெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை சரி பண்ணுறதுக்காக. அதுக்கப்புறம் இது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. இந்த பூ இவ்வளோ அழகான பூ என்னன்னு தெரிஞ்சால் நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா. இது வெங்காயத்தினுடைய பூ. வெங்காயத்தால் இதை நாங்கள் பொரியல் பண்ணுவோம், சாம்பார் செய்வோம், பச்சையாக சாப்பிடுவோம், ஃப்ரைட் ரைஸில் போடலாம். இந்த மாதிரி பல விதங்கள்லையும் இதை யூஸ் பண்ணலாம். இன்றைக்கி இந்த பூவை மட்டும்தான், இந்த தண்டை சாப்பிடல நான் இன்றைக்கி. இதை எடுத்து வச்சிட போகிறேன். இந்த பூவை மட்டும் இதிலிருந்து நான் ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்றதுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா அதுவுமே கொஞ்சம் தொண்டை கட்டை கிளியர் பண்ணும். ஏன்னா தொண்டை கட்டி இருந்தது அப்படின்னா பச்சை வெங்காயம் சாப்பிட்டா, சின்ன வெங்காயம் பச்சை வெங்காயம் சாப்பிட்டா சரியாகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் நான் வெங்காயத்துக்கு பதிலாக இன்றைக்கி இந்த வெங்காய பூவை தான் நான் சாப்பிட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸு. ஸோ இதே மாதிரியே நீங்களும் ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிடுங்க. ஒன்றுக்குமே இதில் இந்த வெங்காயத்தாள் இருக்கு இல்லைங்களா, இந்த ஆனியனோட ஃப்ளவர், அதுக்கு ஆன்டி மைக்ரோபியல் ப்ராப்பர்ட்டி இருக்குது. அதனால் அது காஃப் கோல்டை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணும். அதுக்கப்புறம் சுக்கு காஃபி எல்லாருக்குமே தெரியும். அதில் அந்த சுக்கு இருக்கிறனால சளி அது கண்ட்ரோல் பண்ணிடும். அதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காய் ஜென்ரலாகவே நம்மளுடைய லங்ஸில் இருக்கக்கூடிய கபத்தி எல்லாம் வெளியேற்றும். ஏன்னா அந்த காய்க்கு ஒரு ஹீட்டு தன்மை இருக்குது. அதனால் இந்த கத்திரிக்காய் எல்லாமே நம்ம பெப்பர் போட்டு தான் செஞ்சிட்டோம். அதுக்கப்புறம் இந்த குதிரைவாலி நம்ம இம்யூனிட்டி லெவலை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி விடும். அதனால் அந்த சளி இருமல் அந்த தொந்தரவுலேருந்து நம்மளை ஈஸியாக ரெக்கவர் பண்ண வைக்கும். அதனால தான் இது எல்லாத்தையுமே போட்டு இன்றைக்கி நான் காலையில் என்னோடய ஃபுட்டாக எடுத்திருக்கேங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாத்துலேயுமே பெப்பர் சேர்த்துருக்கேன். நீங்களுமே இது மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா. தேங்க்யூ.